அந்த சராச்சரங்களுக்கு அப்பால் அருள் பாலித்திருக்கும் இறைவனை ஒளி மூலம் வழிபடுவதே திருவிளக்கு வழிபாடாகும். அந்த அற்புதமான கூட்டு திருவிளக்கு வழிபாட்டை வரலாற்று சிறப்பு லட்சுமியே போற்றி. ஓம் கோமாதா லட்சுமியே போற்றி. கோமாதா லட்சுமியே போற்றி. ஓம் கோமாதா லட்சுமியே போற்றி. ஓம் கோமாதா லட்சுமியே போற்றி. ஓம் சர்வலட்சுமியே போற்றி. ஓம் சர்வலட்சுமியே போற்றி. ஓம் சக்தி லட்சுமியே போற்றி. ஓம் சக்தி லட்சுமியே போற்றி. ஓம் சக்கர லட்சுமியே போற்றி. ஓம் சக்கர லட்சுமியே போற்றி. ஓம் சத்திய லட்சுமியே போற்றி. ஓம் சத்திய நிறைந்த ஆலயத்தில் அதுவும் கும்பாபிஷேகம் நடந்து அந்த சாந்தித்தியம் ஒரு வருஷம் வரை அந்த கும்பாபிஷேகத்தன்னைக்கு என்ன சாந்தித்தியம் இருக்கோ அது அப்படியே இருக்கும்னு சொல்லுவோம். அப்பதான் அந்த கும்பாபிஷேகனுடைய நிகழ்வுகள் ஒரு வருஷத்துலதான் முடியும். அதற்கு பிறகு தொடர்ந்து நம்ம பண்ண அந்த சாந்தித்தியம் முறையான அந்த எந்திரத்தோட சக்தி அப்படியே நிலைச்சிருக்கும் 12 வருஷத்துக்கு. அப்படி அற்புதமான நெடுவாற்று மருந்துள்ளையா வனதுர்க்கை பொதுவா தனியா ஒரு இடத்துல இந்த மாதிரி வனத்துக்கு நடுவில் இருக்கிற அம்பாளுக்கு சாந்தித்தியம் ஜாஸ்தி. அப்படி அற்புதமான ஆலயத்துல அமைதியான சூழல்ல இத்தனை பெண்கள் ஒன்னா சேர்ந்து இவ்வளவு அற்புதமான அமைதி ஆரம்பத்திலிருந்து இருக்கிறது நிறைய இப்ப நம்ம பண்ணி பழகிட்டோம்னு அர்த்தம். இங்க உட்கார்ந்து இருக்க அந்த குறிப்பிட்ட நேரத்துல இறைவனை மட்டும் நினைச்சுண்டு இறைவனுடைய அந்த சாந்தித்தியம் அந்த அருள் கடாட்சத்தால் நமக்கு எல்லாருக்கும் என்னென்ன தேவையோ அதை இறைவனிடம் மனப்பூர்வமாக பிரார்த்தனை செய்து நிச்சயமாக நடுவாற்று மருதம் பிள்ளையார் ஒண்ணுன்னா நீங்க பார்த்துட்டு இருக்கீங்க. அவரை பெருக்கிட்டே வந்துட்டு இருக்காரு. கீழே உட்கார்ந்து இப்ப மேல உட்கார்ந்து இருக்காரு அவர். அதுக்கப்புறம் மனதுர்க்கை ஒவ்வொரு சுவாமியா அந்த சாந்தித்தியம் நிறைந்த ஒரு அற்புதமான ஆலயமாக இந்த இடத்துல பாடுவார முத்தம் செட்டியார் நாள் தொடங்கப்பட்டு தொடர்ந்து ஒவ்வொரு வழியா அவர் ஏற்பாடு பண்ணிட்டு இருக்காரு. ஒவ்வொரு நேரத்துக்கு இது யாரால வச்சு பண்ணா நல்லா நடக்கும்ங்கிறதுல அவர் மனசுல தோணி ஒரு அற்புதமான இந்த ஏற்பாட்டை தலைவர் ALKR மன்னிகன் செலுத்தி